ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பம்மிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பம்மிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் யூஸ் பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அது நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல கோதுமை மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி செய்வோம்ல, அதே போல் நல்லா திரட்டி இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுருக்கிறேன். நம்ம இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம், வாங்க பார்க்கலாம். பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சாச்சு. பாத்திரமும் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறமா வெங்காயம், வெங்காயம் போட்டு அது நல்லா ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு தக்காளி பழம் இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதே போல் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒவ்வொரு மசாலாவாக நம்ம உள்ளே சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், அதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிடலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா தூளோட ஸ்மெல் எல்லாமே நல்லா போகணும் இல்லை, அதுக்காக தான். மசாலா தூள்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷமாக அதை நம்ம நல்லா வதக்கியாச்சு. மசாலா தூளோட ஸ்மெல்லும் நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேக வச்சு அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறமா நான் 2 கேரட்டை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக திருவி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிடலாம். குட்டீஸ்க்கெலாம் கேரட்லாம் ரொம்ப பிடிக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணும்போது அதுலேயே போட்டு செஞ்சு கொடுங்க. நம்ம கேரட் போட்ட மாதிரியே தெரியாது. குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். நமக்கு சப்பாத்திக்குள்ளே வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் இதோ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறமா எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மாவை இதே போல் நல்லா திரட்டி வச்சாச்சு. இப்போ நான் சப்பாத்தியை இதே போல் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா ஆற வச்சு இதை வச்சுருக்கிறேன். இதை 1 ஸ்பூன் எடுத்து இதே போல் வச்சிடலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஸ்டஃபிங் மசாலா எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சாச்சு. இதை இப்படி எடுத்து இப்படி செஞ்சுட்டு சைடு ஓரங்களை லைட்டாக இதே போல் மடித்து விட்டுடலாம். விட்டுட்டு மறுபடியும் ஒரு இது பண்ணி இங்கே உள்ள மாவை எடுத்து இப்படி மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதை சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் எல்லா சப்பாத்தியும் நம்ம செஞ்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
அவ்வளோதான். நம்ம இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சாச்சு. அப்புறமா நம்ம இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். நம்ம பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கிடலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா நம்ம அவ்வளோத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா சூடாயிடுச்சு. நம்ம உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம உள்ள ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துடலாம். போட்டுட்டு தீயை நல்லா சிம்லே வச்சிடலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் நம்ம மாற்றி போட்டுடலாம். ஒரு பக்கம் இப்போ நல்லா வெந்திருக்கும். இதை நம்ம திருப்பி போட்டுக்கிடலாம். இதோ 2 சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். ஒரு பேட்ச் ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த பேட்சையும் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு மொத்தமாக நம்ம பார்க்கலாம். இதோ அவ்வளவுதான். நம்ம சூப்பராக அவ்வளோத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது இல்லை? இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்கங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதை கத்தியை வச்சு ஒன்று நான் கட் பண்ணி காட்டுறேன், பாருங்கள். இதோ அழகா இருக்குது இல்லை? இது அப்படியே டொமேட்டோ சாஸில் முக்கி சாப்பிட்டா சூப்பராக நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய்.